ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். மைட்ரேட் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நாங்கள் வந்து பெல்லாவுடைய மேக்கப் கொடுத்தாங்க அப்புறம் சோவாக வேண்டியது. அதுக்கு நாங்கள் முதல்ல வந்து லிப் பாம் எடுத்து லிப்புக்கு அப்ளை பண்ணிக்கொள்ளணும். உங்களுக்கு பிடிச்ச லிப் பாம் எடுத்துக்கோங்க. ஸோ நல்லா உதட்டுக்கு அப்ளை பண்ணிக்கோங்க. லிப் பாம் ஃபஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறது ரொம்ப நல்லா. மேக்கப் பண்ணுறதுக்கு முன்னாடி லிப் பாம் அப்ளை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா உங்களுக்கு பிடிச்ச ஃபவுண்டேஷன் இதனால் எடுத்து நல்லா டொட் எடுத்து ஃபேஸ் ஃபுல்லாக வச்சுக்கோங்க. எல்லா இடமும் வச்சுக்கோங்க. ஃபேஸ் ஃபுல்லாகவே அப்ளை பண்ணுங்கள். அதுக்கப்புறமா ஒரு ஸ்பாஞ்சோ ப்ரஷ் ப்ரஷ் வச்சு நல்லா ஃபேஸுக்கு மசாஜ் பண்ணுற மாதிரி லைட்டாக பண்ணுங்கள். எல்லா ப்ராடக்ட்டும் ஃபேஸில் அப்ளை ஆகுற மாதிரி, எல்லா இடத்துலையும் அப்ளை ஆகுற மாதிரி நல்லா வச்சு மஷ் பண்ணி விடுங்க. நல்லா அப்ளை பண்ணி விடுங்க. கழுத்து ஏரியாலையும் கொஞ்சம் அப்ளை பண்ணிக்கோங்க. அதுதான் இப்போ நான் பண்ணிட்டு இருக்கிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நான் ஃபுல்லாக அப்ளை பண்ணி முடிச்சிட்டேன். ஸோ அதுக்கப்புறமா நீங்கள் எந்த பவுடர் இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு பிடிச்ச பவுடர் எடுத்து லைட்டாக அப்ளை பண்ணிக்கோங்க. ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணி நான் ஃபுல் ஃபேஸை செட் பண்ணிக்கொள்கிறேன் மேக்கப்புக்காக வேண்டி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து ஃபவுண்டேஷன் பவுடர் ரெண்டையும் அப்ளை பண்ணி முடிச்சுட்டேன். ஃபர்ஸ்ட் வந்து ரொம்ப முக்கியமானது வந்து அந்த ஃபவுண்டேஷனையும் பவுடரையும் சரியாக செட் பண்ணி கொள்வது தான். அதுக்கப்புறமா நான் ஒரு லைட் ப்ரௌன் கலர் மாதிரி ஒன்று எடுத்து கண்ணுக்கு மேலே அப்ளை பண்ணுறேன். 2 கண்ணுக்கு அப்ளை பண்ண லைட்டாக அப்ளை பண்ணுங்கள். அப்படி சொன்னால் நாங்கள் வந்து ஒரு ஜாய் பிங்கிஷ் கோல்டு ஒன்று தான் அடிக்க போகிறோம். ஸோ அதுக்கு வந்து ஃபஸ்ட்டுக்கு நாங்கள் கண்ணுக்கு மேலே செட் பண்ணிக்கொள்ளணும். ஸோ அதுக்காக வேண்டி நான் ஒரு லைட்டிஷ் ப்ரௌன் கலர் ஒன்று எடுத்து கண்ணுக்கு மேலே அப்ளை பண்ணிக்கொள்கிறேன். நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. லைட்டாக இருக்கணும், பூசின மாதிரி இருக்கணும், லைட்டாக பூசாத மாதிரி. ஸ்கின் கலரை விட லைட்டாக கலர் கொஞ்சம் கூடின கலர் ஒன்று. அதுக்கப்புறமா ஒரு பிங்க் ஷேட் ஒன்று எடுத்து லைட் பிங்க்கும் இல்லை பீச் கலர்னு சொல்லிடும். ஸோ அந்த கலர் எடுத்து லைட்டாக கண்ணுக்கு மேலே அப்ளை பண்ணிக்கிறேன். கண்ணுக்கு கீழே லைட்டாக ஹாஃப் ஆஃப் இந்த கண் கீழே ஹாஃப் ஆஃப் சைட் வர மாதிரி லைட்டாக அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ அதே மாதிரி 2 கண்ணுக்கும் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், நான் 2 கண்ணுக்கும் லைட்டாக அப்ளை பண்ணி முடிச்சிட்டேன். அந்த பிங்க் கலர் விளங்கணும், பட் விளங்கக்கூடாது. இப்போ வந்து லைட்டாக கோல்டு கலர் ஒன்று எடுத்து கண்ணுக்கு மேலே அப்ளை பண்ணுறேன். நான் லைட்டாக கையால் அப்ளை பண்ணுறேன், ஏன்னா செட் பண்ணிக்கொள்கிறதுக்காக வேண்டி. நீங்கள் ப்ரஷ்ஷில் யூஸ் பண்ண முடியும்னா நீங்கள் ப்ரஷ்ஷில் கூட யூஸ் பண்ணலாம். நான் லைட்டாக கையால் எடுத்து கண்ணுக்கு அப்ளை பண்ணிக்கொள்கிறேன். உங்களுக்கு பார்த்தாலும் தெரியும், எல்லோ கோல்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ எல்லோவுக்கு செட் ஆகிற மாதிரியான ஒரு கோல்டு. என்ன சொன்னால் பெல்லாவுடைய ட்ரெஸ் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லோ கலராக தான் இருக்கும். ஸோ எல்லோ பிங்க் கலந்த மாதிரி தான் அவங்க மேக்கப் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி எடுத்து நான் கையால் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா பிளெண்ட் ஆகிறதுக்காக வேண்டி ப்ரஷ் யூஸ் பண்ணுறேன். ப்ராடக்ட் இன்னும் கொஞ்சம் லைட்டாக போதாத மாதிரி இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் வச்சு லைட்டாக அப்ளை பண்ணிக்கோங்க. பின்னாடி இருந்து முன்னாடி இருந்து பின்னாடி இந்த மாதிரி தான் அப்ளை பண்ணணும். அப்போ தான் ப்ராடக்ட் வந்து சேமாக எல்லா இடத்துக்கும் போகும். பார்த்தீங்கன்னா தெரியும், நான் அப்ளை பண்ணிக்கிற மாதிரி. அப்புறம் ஐலைனர் வச்சு கண்ணை நல்லா ஹைலைட் பண்ணிக்கொள்கிறேன்.
கொஞ்சம் திக்னஸாக தான் அவங்களோட ஐலைனர் கண்ணு இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ கொஞ்சம் திக்காகவே பண்ணிக்கொள்கிறேன். அது மாதிரி 2 கண்ணுக்கும் ஐலைன் பண்ணிக்கோங்க. ஸோ 2 கண்ணுக்கும் அப்ளை பண்ணிவிட்டு பார்த்தாலே தெரியும் 2 கண்ணுக்கும் அப்ளை பண்ணி முடிச்சுட்டேன். ஸோ நான் என்னடா அடிக்கடி கீழே பார்க்குறேன், கை வைக்கிறேன்னு பார்க்குறீங்க, வெளிச்சம் இப்படி அடிக்குது, என் ஃபேஸுக்கு இப்படி அது ஒரு பிரைட்னஸ் அடிக்குதா அப்படின்னு தான் செக் பண்ணிட்டு இருக்கிறேன். ஸோ கீழே பார்க்குறேன்னு கண்ணாடியை பார்த்துட்டு இருக்கிறேன். ஸோ நம்ம 1 டைம் பார்த்துக்கிட்டு என்னால் அந்த மேக்கப்புக்கு சரியாக செட் பண்ண முடியலை. ஸோ அதனால் கண்ணாடி வச்சுக்கிறேன், அது பார்த்துக்கொள்கிறேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மஸ்காரா யூஸ் பண்ணது எனக்கு பிடிக்கும். ஸோ அதனால் நான் மஸ்காரா யூஸ் பண்ணுறேன். ஐலேஷ் ஓட்ட தெரிஞ்சவங்க ஐலேஷ் கூட ஒட்டிக்கொள்ளலாம். பெரிய பார்ட்டி அப்படி போகிறீங்கன்னு சொன்னால் ஐலேஷ் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நார்மலாக எங்கேயாச்சும் போகிறீங்க அப்படின்னு சொன்னால் மஸ்காரா யூஸ் பண்ணிக்கோங்க. பெல்லாவோட இதில் எப்படியுமே நான் ஐலேஷ் யூஸ் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். எனக்கு ஐலேஷ் தனியாக யூஸ் பண்ண தெரியாது, இப்போ தான் கற்றுக்கிட்டு இருக்கிறேன். ஸோ கற்று முடிஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக உங்களுக்கு ஐலேஷ் வந்து ஒட்டி காட்டுறேன். பார்த்தீங்கன்னா தெரியும் கண் எவ்வளோ க்ளோ ஆகிருக்குதுண்டு. அடுத்தது வந்து ஐப்ரோஸ். அதுக்கு வந்து நான் லைட்டாக தான் ஐப்ரோஸ் செட் பண்ணேன். ஸோ லைட் ப்ரௌன் கலர் மாதிரி ஒன்று எடுத்து லைட்டாக ஐப்ரோஸையே சரியாக செட் பண்ணிக்கொள்கிறேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு க்ரீன் கலர் மாதிரி ஒரு ஐ பென்சில் எடுத்து நான் வந்து கண்ணுக்கு கீழே ஹாஃப் ஆஃப் கண்ணில் வரைஞ்சிக்கொள்கிறேன். நான் இந்த வரைகிற மாதிரி வரைஞ்சிக்கோங்க. நான் கொஞ்சம் திக்காக வரைகிறேன், ஒரு பிரைட்னஸ் கொடுக்கறதுக்காக வேண்டி. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஸோ என்னோட இப்போ நல்லா மாய்ஸ்சரைஸ் ஆகிட்டு. ஸோ நாங்கள் அடுத்தது வந்து லிப்ஸ்டிக் யூஸ் பண்ணலாம். லிப்ஸ்டிக்கு நல்லா திக்காகவே யூஸ் பண்ணிக்கோங்க. என்ன சொன்னால் அவங்க ரொம்ப திக்காக தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. டார்க் பிங்க்கு ரெட்டுக்கும் செட் ஆகிற மாதிரி ஒரு லிப்ஸ்டிக் தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியே செட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் லிப்ஸ்டிக் யூஸ் பண்ணி முடிச்சுட்டேன். லிப்ஸ்டிக் பூசினதுக்கப்புறமே ஃபேஸுக்கு ஒரு நல்ல பிரைட்னஸ் வந்துட்டு, அதுக்கப்புறமா நான் சிக்கு ஏரியாவில் வந்து பிங்க் கலர் வந்து ஷேடோ பண்ணிக்கொள்கிறேன். ஸோ கொஞ்சம் ஒரு ராணி மாதிரியான ஒரு லுக் ஒன்று கொடுக்கணும். ராணி இல்லை, ஸோ லைட்டாக ஒரு லுக் ஒன்று கொடுக்கறது அந்த மேக்கப்பை நான் வந்து சிக்கு ஏரியா மட்டும் லைட்டாக நோஸ்லேயும் அப்ளை பண்ணிக்கொண்டேன். ஸோ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஸோ இந்த வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சி மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.